ஹரே கிருஷ்ணா. நம்ம போன கிளாஸ்ல வந்து 7th சாப்டர்ல 21st ஸ்லோகா வரைக்கும் பார்த்துருக்கோம். 19th ஸ்லோகா வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ ஃபர்தரா நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம என்ன பார்த்தோம்ட்டு யாராச்சும் சம்மரைஸ் பண்ண முடியுமா போன செஷன்ல? போன செஷன்ல என்ன பார்த்தோம்? யாருக்கும் ஞாபகம் இல்லையா என்ன பார்த்தோம்ட்டு? இல்லை வந்திருந்தீங்களா போன செஷன்னு? இல்லை வரலையா? பிரபுஜி நான் ம் நான் வந்து ஜஸ்ட் லிசன் தான் பண்ணேன் பிரபுஜி. நோட் பண்ணியிருந்தா நான் சொல்லியிருப்பேன் பிரபுஜி. ம் சரி, மற்ற மாதாஜி யாருமே வரலையா போன செஷன்ல? மது மாதாஜி யாரும் யாரும் வரலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே நான் கிருஷ்ணா. வரல, இப்பதான் ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி ஜாயின் பண்றேன். சரி பரவாயில்ல. ஓகே, அப்போ நோட் பண்ணிக்கோங்க சின்ன பாயிண்ட்ஸ் எல்லாம். அப்பதான் நம்ம வந்து அடுத்த செஷன்ல அதை ரிகலெக்ட் பண்ணி நம்ம ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்ம வந்து இது 7.14ல ஜட இயற்கையின் முக்குணங்களாலான இந்த தெய்வீக சக்தி வந்து வெல்லுவதற்கு அரியது பார்த்தோம். இந்த முக்குணங்களும் வந்து வெல்வதற்கு ரொம்ப அரிது. ஆனால் யாருக்கு அது எளிதில் கடக்க முடியும்? கிருஷ்ணருடன் சரணடைந்தவர்களுக்கு அது ஈஸியா முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். ஓகே, அப்புறம் நம்ம வந்து இன்னொன்று இம்பார்ட்டண்டா நம்ம என்ன பார்த்தோம்? தட் இஸ் இந்த யாரெல்லாம் வந்து கடவுளுக்கு கிருஷ்ணரிடம் சரணடைவாங்க, யாரெல்லாம் கிருஷ்ணரிடம் சரணடைய மாட்டாங்க, அதை பத்தி பார்த்தோம். யாரெல்லாம் கிருஷ்ணரிடம் சரணடைய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா யாரெல்லாம்? தட் இஸ் அறிவற்ற மூடர்கள், மனிதர்கள் கடைநிலையில இருக்கிறவங்க, தட் இஸ் நராத்தமா அப்படின்ட்டு. அப்புறம் மாயால் அறிவு கவரப்பட்டவர்கள், மாயால் பிரயத்த ஞான அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அசுரர் பாவத்தில் இருக்கிறவங்க, அவர்கள் எல்லாம் வந்து கண்டிப்பாக கிருஷ்ணரிடம் சரணடைவதில்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்புறம் யாரெல்லாம் கிருஷ்ணரிடம் சரணடைவாங்க அப்படின்னு பார்த்தா 4 விதமான நல்லோர்கள். யாரு அப்படின்னா துயரற்றுவோர், தட் இஸ் டிஸ்ட்ரஸ்ட் அப்படின்ட்டு அர்த்தா. அப்புறம் அர்த்தாதி, செல்வத்தை விரும்புவோர் அர்த்தாதி. கேள்வியுடையோர் ஜிக்னாஷு, தட் இஸ் இன்குசிட்டிவ்னஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல. அப்புறம் வந்து பூர்ண அறிவை தேடுவோர் ஞானி. ஸோ இந்த 4 வகையானவர்கள் இறைவனை நாடுவார்கள் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அப்புறம் ஃபர்தரா நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, முழு ஞானம் வந்து நமக்கு பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பக்தி தொண்டு கிடைக்கும். அவங்க தான் சிறந்தவர்கள் அப்படின்ட்டு. முழு பக்தி தொண்டில் இருப்பவர்கள் தான் சிறந்தவர்கள். ஏனென்றால் அது யார் இந்த 4 இதுல? தட் இஸ் அர்த்தாதி, ஜிக்னாசு அண்ட் ஞானி. இந்த 4ல யாரு வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள் சொல்ல முடியுமா? யார் நினைக்கிறீங்க ரொம்ப உயர்ந்தவர்கள் இந்த 4 பேர்ல? 4 பேர் பார்த்தோம் இல்லையா? யாரு 4 வகையானவர்கள்? ஒருத்தர் வந்து ஞானிகள் தான் உயர்ந்தவர்கள். ஞானிகள், கரெக்ட். ஞானிகள் தான் வந்து உயர்ந்தவர்கள். ஏன்னா அவர்களுக்கு கிருஷ்ணரை பத்தி தெரியும். கிருஷ்ணரை பத்தி, அதனால கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களில் அவர்கள் ஈடுபட ஆரம்பிக்கிறார்கள். ஸோ அதனால அவர்கள் தான் வந்து பூர்ணத்தின் அறிவை தேடுவார்கள். பார்த்தோம் இல்லையா? 4 வகையானவர்: துயரற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூர்ணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர். இப்போ வந்து ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட அது பார்க்கும்போது உங்களுக்கு பெட்டரா இருக்கும். ஓகே, ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவை சொல்லுங்க மாதாஜி. ஆன்மீக குரு மட்டுமே கட்டுண்ட ஆத்மாவை கட்டுண்ட ஆத்மாவை விடுவிக்க முடியும். ஆமா, ஆன்மீக ஆத்மாக்களும் கிருஷ்ணருடைய மர்சினால நம்ம வந்து
நம்ம விடுபடலாம் அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இது பார்த்தீங்களா, இது 16 மறக்கக்கூடாது. இந்த 15 16 தட் இஸ் யாரெல்லாம் கிருஷ்ணர் சரணடைவார்கள், யாரெல்லாம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்ட்டு. இது வந்து 4 பேர் யார் சரணடைவார்கள் அப்படின்னு பார்த்தா, துயரற்றோர், ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அவங்களுக்கு ஏதாச்சும் வரிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே என்ன பண்ணுவாங்க, கடவுளே என்னை காப்பாற்றுப்பா அப்படின்னு சொல்லி கடவுள் மேல பக்தி வரும். அதே மாதிரி செல்வத்தை விரும்புவோம். அவங்க வந்து எனக்கு செல்வம் வேணும், வேலை வேணும், அந்த மாதிரி எல்லாம் நினைப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து கடவுளை விரும்புவார்கள். அப்புறம் வந்து கேள்வியுடையோ, தட் இஸ் கடவுளை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு என்ன அப்படின்ட்டு அவங்க அதான் ஜிக்னாஷு. அப்புறம் பூர்ண அறிவை தேடுவார் ஞானிகள். இவங்க 4 பேர் வந்து கண்டிப்பாக இறைவனுடன் சரணடைவார்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இவர்களில் யாரு வந்து ரொம்ப கிருஷ்ணருக்கு பிரியமானவர் அப்படின்னு பார்த்தா, முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டு ஈடுபடுபவர்கள், அவர்களே சிறந்தவன். ஏன்னா அவர்களுக்கு கிருஷ்ணர் பிரியமானவர், அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் அவர்கள் பிரியமானவர்கள் அப்படின்ட்டு நம்ம பார்த்தோம். அப்புறம் 18 என்ன பார்த்தோம், இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமன்றி உத்தமர்கள் தான். எல்லா பக்தர்களும் உத்தமர்கள் தான். ஆனால் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனே நான் என்னை போலவே கருதுகிறேன். ஏன்னா கடவுளை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்று இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு கிருஷ்ணரே நினைச்சிட்டு இருக்கும்போது கிருஷ்ணர் வந்து அவரை போலவே கருதுகிறார். ஸோ எனவே அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. நம்ம பார்த்திருக்கோம், நம்ம வாழ்க்கையின் இலக்கு என்ன இருக்கணும், கிருஷ்ணரை அடையணும். கிருஷ்ணன் திருப்பாதத்தில் நாம் செல்ல வேண்டும், நம்ம கிருஷ்ண லோகத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய நிலையான இடம் அதுதான் அப்படின்ட்டு, பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் நமக்கு அதுதான். ஸோ அதை அங்கே போகணும்னா என்ன பண்ணணும், கிருஷ்ண தொண்டில் நிலையாக நம்ம ஈடுபட வேண்டும் அப்படின்ட்டு பார்த்தோம். ஸோ அப்புறம் வந்து 19 இதுதான் நம்ம லாஸ்ட் ஸ்லோகம், போன செஷன்ல பார்த்தோம். என்ன சொல்றாரு, தட் இஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பகுனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் பிரபத்தியதே வாசுதேவோ சர்வமிதி மகாத்மா சுதுர்லபா அப்படின்ட்டு. அப்படின்னா பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன், எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை, எல்லாமான அப்படின்னு எல்லாமாக போட்டிருக்கு, எல்லாமான அப்படின்னு வரணும், என்னை அறிந்து என்னுடன் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். அப்படின்னா தட் இஸ் நம்ம வந்து இந்த மனித பிறவி நம்ம எவ்வளவு லட்சம் பிறவிக்கு அப்புறம் எடுத்துக்கணும் நமக்கு யாருக்குமே தெரியாது, இந்த பகவானுக்கு தான் தெரியும். அதே மாதிரி நம்ம பரமாத்மாவுக்கும் தெரியும். ஆனால் நமக்கு இந்த ஜீவாத்மாவுக்கு அது தெரியாது. ஸோ பற்பல பிறவிகளுக்கு பின் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக, யார் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருக்கிறார், அது பகவான். ஸோ பகவானை அறிந்து, அப்போ அந்த மாதிரி பகவானை முற்றிலும் அறிந்த நிலையில் இருக்கிறவன் அவருடன் சரணடைகிறான், முழு பக்தன் ஆகிறான். ஒரு பக்தன் ஆனா பிறகு அத்தகைய மகாத்மா, பக்தனை மகாத்மான்றாரு. மகாத்மானா பக்தன், கிருஷ்ண உணர்வுள் உள்ளவன், தன்னுணர்வு நினைந்தவன் அப்படின்ட்டு. அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நம்ம பார்க்கிறோம், நிறைய பேர் நம்ம எல்லா ஜீவாத்மாக்களும் வந்து கிருஷ்ணருடைய பின்ன பகுதிகள் தான். பகவான் பின்ன பகுதிகள் அப்படின்னு அவர்களுக்கு உள்ள வந்து எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் உள்ளேயும் பரமாத்மா இருக்கிறது. அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து உரைக்கிறது. ஆனால் அதை உசாதீனப்படுத்துகிறான் இல்லையா. ஏன்னா அவனுடைய அந்த பௌதீக ஆசையினால அந்த பகவானை நினைக்கிறது இல்லை, பகவானுக்கு தொண்டு புரிவதில்லை எல்லாம். ஆனால் சிலவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் பகவானுக்கு தொண்டு புரிகிறார்கள், பகவானை பற்றி தெரிந்துக்க முற்படுகிறார்கள், பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஸோ இந்த மெஜாரிட்டி ஆஃப் த பீப்புள் பார்த்தீங்கன்னா அதில் ஈடுபடுறது இல்லை. ஸோ அவர்களுக்கு வந்து உடனே கிருஷ்ண பாதத்துக்கு செல்ல முடியுமான்னா கண்டிப்பா முடியாதுன்னா பல ஜென்மங்கள் எடுக்க வேண்டியிருக்கும் அவர்களுக்கு. அவர்கள் இந்த ஜென்மத்தில் அவர்களுடைய செய்கையின் பலனாக, கர்மத்தின் பலனாகவும், அவர்களுடைய செய்யின் பலனாகவும் அவர்கள் வந்து ஏதாவது ஒரு உருவத்தை எடுப்பார்கள். அந்த உருவம் என்னன்னு நமக்கு இப்ப சொல்ல முடியாது. மிருகமாக இருக்கலாம், இல்ல வேற ஏதாச்சும் உருவமாக கூட இருக்கலாம், தெரியாது. ஏன்னா அவங்க கர்ம பலனும் அவங்க இச்சைக்கும் பொறுத்து இருக்கிறது. ஆனால்
கடவுளை பற்றி மனதில் கிருஷ்ணர் அல்லாது வேற எந்த நினைவும் இல்லாதவர்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை சென்றடைவார்கள் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து 5th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? தட் இஸ் நம்ம வந்து பக்தி தொண்டில் ஆரம்பித்து நம்ம வந்து பக்தி தொண்டு முழுமையாக்கவில்லை என்றால் கூட நம்ம வந்து அது நமக்கு நஷ்டம் கிடையாது. நம்மளுடைய அடுத்த பிறவியில் நம்ம எங்க விட்டு இருக்கிறோமோ அங்கிருந்து மீண்டும் தொடங்கும். ஆனால் பௌதிகத்தில் நம்ம வந்து எது நேடினாலும் எது நம்ம வந்து எவ்வளவு சொத்து இருந்தாலும் சரி, எவ்வளவு ஃபேமிலியில பிறந்திருந்தாலும் சரி, எல்லாம் இந்த உடல் மடியும் போது எல்லாம் இங்கே விட்டுட்டு தான் போக முடியும். அது நம்ம கூட வராது. நம்ம கூட வர்றது எதுன்னா நம்மளுடைய இந்த பக்தி தொண்டில் செய்த காரியங்கள் தான் நம்மளோட வரும். பக்தி தான் நம்ம கூட வரும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம 7.20 பார்க்க போறோம். இதுல இருந்து இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். யாரு வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க மாதாஜி. காமைஸ்தைஸ்து தை தை ஹிருதத் ஞானாः பிரபந்த்யந்தே அன்ய தேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரக்ருத்யா நியதாக ஸ்வய. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன பார்த்தோம்? காமைஸ்தைஸ்தய ஞான பிரபத்யந்தே அன்ய தேவதா தம் தாம் நியமம் ஆஸ்தயா பிரகிருத்யா நியதா ஸ்வயா. அப்படின்னா ஜட ஆசையால் அறிவை இழந்தவர். அறிவை நமக்கு எப்போ இழக்கிறோம் அப்படின்னு பார்த்தா நமக்கு தெரியும். ஜட ஆசையில் மூழ்கினால், பௌதிக சுகத்தை தேடி சென்றால், பௌதிகத்தில் மூழ்கி இருந்தால் நமக்கு வந்து அறிவு இல்லாமல் நம்மளுடைய அறிவை இழக்கிறோம். என்றால் நம்ம அந்த மாதிரி இருக்கிற நிலையில ஒரு காலம் பகவானை அடைய முடியாது. நம்ம மனதில் ஒரு அணு அளவு ஒரு நம்ம ஜட பௌதிகத்தின் இல்லை நம்ம வந்து இந்த மெட்டீரியலிஸ்டிக் டிசையர்ஸ் ஆசைகள் இருந்தாலும் நம்ம வந்து பூமியை விட்டு போக முடியாது. இந்த பூமின்னா இந்த ஜட உலகத்தை விட்டு வெளியேற முடியாது. ஏன்னா நமக்கு இருக்கிற இந்த எல்லா ஆசைகளும் எல்லாம் இழந்த பிறகுதான் நம்ம வந்து இறைவனுடைய திருநாட்டுக்கு செல்ல முடியும். ஸோ ஜட ஆசைகளால் அறிவை இருந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஸோ இங்க வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப கிளியரா என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? தேவர்களிடம் சரணடைந்து அறிவை இருந்தவர்கள் தேவரிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறைகளும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். இங்க இயற்கைக்கு ஏற்ற அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க? இயற்கைக்கு தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு அப்படின்னா என்ன தோணுது உங்களுக்கு? இது ரைட் தப்பு சொல்லுங்க, என்ன தோணுது சொல்லுங்க. வேதத்துல சொல்லிருக்கப்படி இல்லாம தாங்களாவே தனக்கு எந்த ஒரு கடவுளை எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி தங்கள் அவரவர்களுடைய புத்திக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஓகே, அது ஒரு பாயிண்ட். வேற ஆன்சர் சொல்ல விரும்புறீங்களா? கவிதா மாதாஜி, மாது மாதாஜி, காமினி மாதாஜி, ஏதாச்சும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸ்ரீஜா மாதாஜி என்ன நினைக்கிறீங்க? தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு, தங்களது இயற்கை அப்படின்னா என்ன தோணுது சொல்லுங்களா? சித்திரலேகா மாதாஜி சொன்னாங்க, தட் இஸ் அவரவர்கள் மனதில் என்ன தோன்படுகிறதோ அதை பத்தி அந்த மாதிரி ஏற்ற மாதிரி வழிபடுவார்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. இயற்கை வழிபாடு நம்ம மனசுல வந்து நம்ம இதை கடவுளுக்கு இன்னைக்கு நெய்வேத்தியம் செஞ்சு இதெல்லாம் செஞ்சு படைக்கணும், இதெல்லாம் பண்ணணும், என்னென்ன செய்யணும் நம்ம மனசுல நினைக்கிறோமா, இதெல்லாம் நான் செஞ்சு உனக்கு படைக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதை செய்யறதுக்கு அதுக்கு அருள் புரியணும்
நம்மளே நம்ம விருப்பப்பட்டு பாசத்தோட அன்போட மன உறுதியோட நம்பிக்கை எதையும் சொல்லாம இது பண்ணாம நம்மளே நினைச்சு அவரையே நினைச்சாக்க ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும், நமக்கு செய்ய தோணும். அதனால நாம நினைக்கிறது நம்ம இதை செய்யலாம், அதை பண்ணலாம், அதை செய்யணும், இதை செய்யணும்னு ஆசையா இருக்கு, இதை செஞ்சு படிக்கலாமே, யார் என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் நினைக்க கூடாது. நம்ம மனசுக்கு ஏற்றப்பட்டது என்னென்ன, அது இயற்கையில இருக்கிற உயிரினங்களுக்கு மற்ற எல்லாத்துக்குமே மதிப்பு கொடுக்கணும். நம்ம எல்லாத்துக்குமே அதுகளுக்கெல்லாம் நம்ம அக்கறை அதை செலுத்தி நம்ம கடவுளோட உண்மையான பாசத்தோட அன்போட நம்ம அவருக்கு பண்ணணும். நமக்கே இயற்கையா வரணும். அது நம்ம உறுதியோட இல்ல இங்க பாயிண்ட் அதுவா சொல்றாங்க. இல்ல இங்க பாயிண்ட் என்ன சொல்றாங்க, ஜட ஆசைகளில் அறவே எழுந்த தேவர்களிடம் சரணடைந்து எந்த தேவர்களாவது பிடிச்சிட்டு அவகிட்ட சரணடைவாங்க. அதாவது சே ஃபார் எக்ஸாம்பிள் வேற ஏதோ ஒரு கடவுள் இருக்காரு வச்சுக்கோங்க, அவர்கிட்டயே இது பண்ணிட்டு தங்களுக்கு தோன்ற மாதிரி செய்யறாங்க. இப்போ முருகன் கோவிலே எடுங்க, நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வரலாமா சித்திரலேகமா? அந்த பாயிண்ட் நம்ம வரலாம். அதுக்கு முன்னாடி நான் இந்த தங்களது இயற்கைக்கு ஏற்ற மாறு, தங்களுடைய இயற்கை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்படின்னா என்ன? செய்யணும், இத கடவுளுக்கு நம்ம செஞ்சு படைக்கணும், நம்ம செய்யலாம், இதுக்கு நீதான் அருள் புரியணும் கடவுளே. நீங்க ரெண்டு சித்திரலேக மாதாஜி நீங்களும் ஒரே பாயிண்ட் சொல்றீங்க. நம்மளுடைய மனதுக்கு என்ன தோன்றுகின்ற மாதிரி கிருஷ்ணரை வழிபடுறதுதான் அது. அன்போடு வழிபடணும். கிராமத்தை எடுத்துக்கோங்க, ஒரு கிராமத்துல என்ன பண்றாங்க, சாரி ஒரே மினிட் மாதிரி நம்ம இந்த இயற்கை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம், அப்புறம் நம்ம இந்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது என்னன்னா, நம்ம இயற்கையில நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பக்கத்துல வந்தீங்க, ஆனா கொஞ்சம் தூரம் இருக்கீங்க. எப்படின்னா, நம்மளுடைய இயற்கை அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது இந்த சாப்டர்ஸ்ல என்ன பார்த்தோம், நம்மளுடைய இயற்கை, ஒவ்வொருத்தருடைய இயற்கையான குணம் என்ன, முக்குணம் இருக்கு இல்லையா, நம்மளோட குணங்களுக்கு ஏற்ப அதுதான் இயற்கை. ஓகே, மெட்டீரியல் நேச்சர் இல்ல, மெட்டீரியல் நம்ம நேச்சர் எப்படி வருது, ஒன்று நம்ம 24 இந்த மெட்டீரியல் எலிமெண்ட்ஸால நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த 24 எலிமெண்ட்ஸ்ல நம்ம எப்படி பிஹேவ் பண்றோம்னு நிர்ணயிக்கிறது எப்படி, அந்த முக்குணங்கள் இல்லையா. நம்ம தமோ குணம் இருக்கு, ரஜோ குணம் இருக்கு, சத்துவ குணம் இருக்கு. இந்த 3 குணமும் எது நம்மளிடம் ஜாஸ்தி உள்ளதோ அது நம்ம இயற்கையாயிருக்கு இல்லையா. இப்போ ஒருத்தர் கடவுள் வழிபாட்டுல இருக்காரு, கடவுள் இப்போ நீங்க சொன்ன மாதிரி கடவுளுக்கு பூஜை செய்யறது, கடவுளுக்கு பிரசாதம் அளிப்பிக்கிறது எல்லாம் பார்த்தா சத்துவ குணம் இல்லை, யாரு மேலேயும் கோபப்படாம எல்லாம் நடக்கிறது சத்துவ குணம். இப்போ அவர் சத்துவ குணத்துல இருக்காரு. ஆனா சிலவங்க இந்த பௌதிகத்துல இருந்துட்டு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ்ல இருக்காங்க, நிறைய சம்பாதிக்க எனக்கு அது வேணும் இது வேணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அவங்க ரஜோ குணத்துல இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிலவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப லேசி, அவங்க இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் தூக்கம் இல்ல மற்றவர்களை துன்பப்படுத்துறது இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா. அவங்க எல்லாம் நமக்கு தெரியும் தமோ குணம்ன்ட்டு. ஸோ அவர்களுக்கு அவர்களுடைய இயற்கைக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த முக்குணங்கள் இருக்கிறவங்க அதுதான் அவர்களுடைய இயற்கை குணம் அப்படின்றது, அவர்களுடைய இயற்கை அப்படின்றது. ஸோ அறிவை இருந்தவர்களும் தேவர்களிடம் சரணடைந்து தங்கள் இயற்கைக்கு ஏற்றபாடி வழிபாடு. இந்த மாதிரி இந்த 3 குணத்துல இருக்கிறவங்க, சிலவங்க இந்த கடவுளே வழிபட மாட்டாங்க, அவங்கள பத்தி நம்ம இங்க பேசல. அந்த முக்குணங்கள்ல இருந்தாலும் அவங்க தமோ குணத்துல இருந்தால் கூட கடவுள் வழிபாட்டில் ஈடுபடுகிறார்கள் இல்லையா, அவர்களை பத்தி தான் நம்ம இங்க பேசுறோம். அவர்கள் எல்லாருக்கும் என்ன ஜட ஆசை இருந்தாவே என்ன, அறிவை எழுந்தவர்கள் தான், அவித்யா தான். ஸோ தங்களது இயற்கைக்கு ஏற்ற ரஜோகுணத்தில் இருக்காங்க, சத்துவ குணத்தில் இருக்காங்க, அதே மாதிரி தப குணத்தில். அவர்களுடைய இயற்கை குணத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். எங்க அந்த வழிபாட்டு முறையும் நியமங்களும் யாரு சொல்லி கொடுக்கிறா, நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம இந்த புலால் உண்ணக்கூடாது, நம்ம அதே மாதிரி இந்த மதுபானம் அருந்தக்கூடாது, இதெல்லாம் நம்மளுடைய இதுல சொல்லியிருக்கு. சத்துவ குணத்தில் இருக்கிறவங்க அந்த நிலை. மாதாஜி எதுவும் மியூட் பண்ணிடுறீங்களா எல்லாரையும்? ஓகே, ஸோ அந்த அந்த நிலையில இருக்காங்க.
ஸோ சிலவங்க வந்து நம்ம வந்து இதுல நம்மளுடைய வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு, சில இடத்துல இது சொல்லியிருக்கு. தட் இஸ் காளி வழிபாடு இல்லையா, காளி இந்த மாதிரி இது துர்க்கை வழிபாடுல என்ன பண்ணுவாங்கன்னா புலால் வந்து ஒரு பிரசாதமாக வந்து எடுக்கிறாங்க, அந்த சாக்ரிஃபைஸ் பண்றாங்க, அதெல்லாம் உண்டு. அவங்க வந்து புலால் உண்கிறார்கள். நம்ம ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் அது கிடையாது. ஆனா வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒன்றும் இது பண்ண மாட்டாங்க. இந்த முக்குணங்கள் எது உயர்ந்தது, சத்துவ குணம் நமக்கு தெரியும். அதை விட நம்ம வந்து அதுக்கு மேல போனாதான் நம்ம வந்து கடவுள் திருநாட்டுக்கு செல்ல முடியும். அது நமக்கு நல்லா தெரியும், சுத்த சத்துவ நிலை. ஸோ ஆனால் இந்த முக்குணங்களில் அந்த முக்குணங்களின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அங்களது இயற்கைக்கு ஏற்ற மாதிரி தமோ குணத்தில் இருக்கிறவங்கள அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கள் துர்க்கை, காளி இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் நம்ம ஒவ்வொரு கிராமத்துலேயும் அது கிராம காவலுக்கு வந்து முனீஸ்வரன் அந்த மாதிரி கடவுள் வழிபாடுலாம் இருப்பாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலி கொடுக்கறதெல்லாம் இருக்கு. ஸோ தமோ குணத்தில் இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி வழிபாடு செய்வாங்க, கடவுளுக்கு படைக்கிறேன் அப்படின்ட்டு. ஆனால் அவர்களுக்கு கொஞ்சம் நாளடைவில் அவர்கள் அடுத்த நிலைக்கு போவாங்க, ரஜோ, அப்புறம் வந்து இதுக்கு வந்துடுவாங்க, சத்துவ குணத்துக்கு வருவாங்க. ஆனால் அது வேதங்கள் அந்த தமோ குணத்தில் எப்படி வந்து பூஜை செய்ய வேண்டும், என்னெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்று நியமங்கள் வச்சிருக்காங்க, அது பின்பற்றுவாங்க. அதே மாதிரி தான் வந்து ரஜோகுணங்கள். ரஜோகுணங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தேவர்களை வழிபடுவார்கள். தமோ குணத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களும் வந்து தேவர்களை வழிபடுவார்கள். ஆனால் இந்த ஜட ஆசை இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் என்ன நினைப்பார்கள்னா, ஓகே, தேவர்களை, மற்ற தேவர்களை எல்லாம் வழிபட முற்படுவார்கள். ஆனால் அவர்கள் கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு அவங்க வந்து கிருஷ்ணரையும் மற்ற தேவர்கள் போல நினைத்து வழிபட்டு கொண்டிருப்பார்கள், தவிர கிருஷ்ணரை வந்து வழிபட மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வேதங்கள்ல சொல்லியிருக்கு, தட் இஸ் அவங்களுக்கு இப்போ சிலவங்க சொல்லுவாங்க நமக்கு சரி நிறைய சொத்து வேணும்னா யார் வழிபடுவாங்க, மக்கள் யாரை வழிபடுவாங்க, என்ன பூஜை நடத்துவாங்க, நிறைய இதெல்லாம் வேணும், சொத்து லக்ஷ்மி வேணும், லக்ஷ்மி குபேரன் லக்ஷ்மி குபேரன் அப்படின்னு பண்ணுவாங்க இல்லையா. கரெக்ட். அதே மாதிரி வந்து உடம்பு சரியில்லைன்னா எந்த தேவரை வழிபடுவாங்க, சூரியன் பகவான் அந்த மாதிரி இருக்கு. ஓகே. ஸோ வந்து மழைக்கு வந்து எந்த பகவான், மழைக்கு வர்ண பகவான். அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து நம்ம இந்த டெமிகாட் வர்ஷிப் தேவர்களை வழிபடுகிறோம். ஸோ அது வந்து அது வந்து அவர்களுக்கு இப்போ நினைக்கும் போது எனக்கு மழை வேணும், எனக்கு செல்வம் வேணும், இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு என்ன தெரியும், இதெல்லாம் ஒரு பௌதிக குறிக்கோள் இல்லையா. இந்த பௌதிக குறிக்கோளுக்கு வேண்டி நம்ம வந்து தேவர்களையோ எல்லாம் வழிபாடு நடத்தும் பொழுது அது வந்து ஜடையாசதால நம்ம வந்து இந்த பற்றிலிருந்து நாம் விடுபடாத நிலை, பற்றிலிருந்து விடுபட்டது இருக்கிற நிலை என்ன, நம்ம தன்னுணர்வு பெற்று கிருஷ்ணரில் நாம் மூழ்கி இருக்கும்போதுதான் நம்ம இந்த பற்று ஆசை எதுவும் இல்லாம நிலையா இருக்கும். அப்ப பார்த்தா நம்ம கிருஷ்ணரை தான் பகவானை தான் நம்ம நினைச்சிருப்போம். ஸோ பகவானை நினைக்கும் போது மற்ற தேவர்கள் திருப்திப்படுவார்களா இல்லையா, கண்டிப்பாக திருப்திப்படுவார்கள். ஏன்னா பகவான் மற்றவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவானின் சேவகர்கள் தான். இப்ப நம்ம சொல்ல இது வந்து சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவபுராணத்திலையும் சரி, மற்ற ஸ்கிரிப்சர்ஸ்லையும் சரி, எல்லா பகவான் தேவர்களும் வந்து கிருஷ்ணருக்கு தான் அந்த முதலிடம் கொடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணர் அதனால சொல்றாங்க, யாரும் கிருஷ்ணருக்கு சமமாகவோ இல்லை கிருஷ்ணரோட மேலாகவோ இல்லைன்னு அதுதான் சொல்லிப்பாங்க. ஸோ அந்த அறிவு எப்போ வரும், ஒரு பக்தனால் தான் அந்த அறிவு ஏற்படும், பக்தனுக்கு தான் அந்த அறிவு ஏற்படும். ஸோ மற்ற தேவர்களை வழிபடுவது தவறு கிடையாது. ஏன் தவறு கிடையாது, முக்குணங்கள் ஒருவரை ஆட்டி படைக்கும் பொழுது அந்த முக்குணங்களுக்கு ஏற்ப அவர்கள் அந்தந்த தேவர்களை வழிபடுகிறார்கள். எப்படி வழிபடுகிறார்கள், வேதங்களில் கொடுக்கப்பட்ட நியமங்களையும் முறைகளையும் பின்பற்றி. இப்போ அதே மாதிரி நம்ம மனதுக்கு தோன்ற மாதிரி வழிபாடு நடத்தினா அது தவறு, அது ரொம்ப தவறு.
நம்ம எதற்கு எப்படி இது பண்ணணும், அந்த வேதங்களில் எப்படி சொல்லியிருக்கு, வழிபாட்டு முறைகள் இருக்கு, அதை பின்பற்ற வேண்டும். அதோடைய ரூல்ஸ், நியமங்கள், அதையும் பின்பற்ற வேண்டும். நம்ம தோன்ற மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த தேவர்களுக்கு அந்த இது போய் சேரும். தேவர்களும் இந்த பெனிஃபிட் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அது நிரந்தரமானதா கிடையாது, டெம்பரரி தான். தேவர்களுக்கே, ஏன்னா தேவர்களும் டெம்பரரி தானே. இந்த அபியக்த நிலை, இந்த பிரளயம் இந்த பிரபஞ்சம் அழியும் போது தேவர்களும் சேர்ந்து இந்த பிரபஞ்சத்திலோட அழிந்து விடுகிறார்கள் இல்லையா? ஸோ அதனால அவர்களுக்கும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் உண்டு, எண்டிங் பாயிண்ட். இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய எல்லா ஜீவன்களுக்கும் அது உண்டு. கிருஷ்ணருக்கு மட்டும்தான் எப்பவும் நித்தியமானவர், அது புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ அந்த அறிவு இருக்கிறவர்கள் கிருஷ்ணரை வழிபடுவார், பகவானை வழிபடுவார்கள். ஜடையாசையால் அறிவை இழந்தவர்கள், ஜடையாசை வந்தாவே அறிவை நாம் இழந்து விடுகிறோம். அந்த மாதிரி இழந்து விட்டால் தேவர்களிடம் சரணடைந்து தங்கள் இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு முறை நடத்துவார்கள். ஓகே, புரிஞ்சுதாது இந்த கான்செப்ட்? ஹரே கிருஷ்ணா. ஹரே, தேங்க்யூ மாதா. ஹரே கிருஷ்ணா. அதான் நம்ம சொன்னோம், ஏன் தேவர்களும் சரணடைகிறார்கள்? குறைந்த அறிவு, அதே மாதிரி ஜட ஆசை, அதே மாதிரி உடனடி பலன்கள். இம்மீடியட்டா பலன் வேணும்னா டக்குன்னு அவங்க அந்த அந்த ஒரு பர்டிகுலர் புலன் இன்பத்திற்கு வேண்டி தேவர்களை வழிபட முற்படுகிறார்கள் பார்த்தோம். ஸோ அவர்கள் அணுகுமுறை என்ன? ஆன்மீக உணர்வுகள் முழுமையா இருக்காது, இருந்து விடுகிறார்கள். ஆசைகள் எப்படி? ஆசை எனக்கு இமீடியட்டா சரியாகணும், எல்லாம் இமீடியட்டா நிறைவேறணும். அப்படி அதற்காக கீழ்குணங்களால் பாதிக்கப்பட்டு, கீழ்குணங்கள்னா சுத்த சத்துவத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் கீழ்குணங்கள் தான். சத்துவகுணம் அதில் உயர்ந்தது, ரஜோகுணம் அதை விட கீழானது, தமோகுணம் ரொம்ப மேக்சிமம் கீழானது. அவர்களை விதிகள்னா அவர்களை வணங்குவார்கள், அதற்கான விதிமுறைகளை பின்பற்றுவது. எப்படி விதிமுறைகளை பின்பற்றுகிறார்கள்? வேதங்கள்ல கூடியிருக்கு. அதன் பிரகாரம் விதிமுறைகளை பின்பற்றுகிறார்கள். நம்பிக்கை என்ன? சில நோக்கங்களுக்கு தேவர்கள் சிறந்ததோ என்று எண்ணுவதால். ஓகே, கிருஷ்ணர்கிட்ட போகணும், ஓகே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வர்ண பவனிச்சா மழை வரும். இது கிருஷ்ணர் மேல அந்த பக்தி, அந்த நம்பிக்கையை வைக்காம மற்ற தேவர்கள் மேலும் ஏன்னா அதுதான் சிறந்தா இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு முழுமையான அறிவு இல்லாததுனால் அப்படின்ட்டு நம்ம இருந்து பார்க்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பார்க்கலாம். 7.21 யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க 7.21. சுரேஷ் பிரபு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன யாருமே வாசிக்கிறதுக்கு இல்லையா? நானே படிக்கிறேன் பிரபுஜி. நான் வாசிக்கிறேன். ஓகே, வாசிங்க. வாமணி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே யோ கிருஷ்ணா. யோ யாம் யோ யாம் யாம் தனும் படித்தः ஸ்ரத்தரியார் சிதுமிச்சதி தஸ்யாச்சலம் ஷரதாம் தாமேவ விததா மயம் எல்லோரது இது. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது படிங்க மாதாஜி. இந்த எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்றாங்க? யோ யோ யாம் யாம் தனும் பக்தா ஸ்ரத்தயா ரட்சிதம் இச்சதி தஸ்ய தஸ்யாச்சலம் சித்தம் தாமேவ விததாமி அகம். அப்படின்னா எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன்.
நமக்கு தெரியும் இல்லையா? எல்லாருடையதும் யார்? கிருஷ்ணர் வந்து பரமாத்மாவா இருக்கிறார். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கை நானே பலப்படுத்துகிறேன். இதுல நமக்கு ஒரு தேவருக்கு பக்தி செலுத்தணும் அப்படிங்கும்போது நாம மட்டும் மனதில் நினைத்து அதனால் நடக்கிறது கிடையாது. பகவானும் நினைக்கிறார், பகவானும் வந்து நமக்கு அதற்கு சப்போர்ட் பண்றாரு அவரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நமக்கு எந்த ஒரு செய்கையை நாம் செய்தாலும் வந்து அதற்கு பகவானிடம் இருக்கிற அந்த பர்மிஷன் தேவை. பகவான் அந்த பர்மிஷன் நமக்கு அளிக்கிறார். ஏன் அளிக்கிறார்? நமக்கு தெரியும், ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் உண்டு இல்லையா? சுதந்திரம் உண்டு இல்லையா? அளவான சுதந்திரம், லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் கொடுத்திருக்காரு. அதனால நம்ம இங்க இருக்கோம் இல்லையா? நம்ம இந்த பூமியில, இந்த பிரபஞ்சத்துல பிறந்தது காரணமே நம்மளோட லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் பிரகாரம் நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைச்சிட்டு அதனால தான் வந்திருக்கோம் இங்க. ஸோ அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ்ல பகவான் தலையிடுறது கிடையாது. ஏன்னா நம்ம மனசுல நினைச்சுக்கலாம், ஓ எல்லா இப்போ சில தீய செயல்களும் நடக்குது, எல்லாமே எல்லாரையுமே நல்லதாக படைச்சிருக்கலாமே இறைவன், ஏன் சிலவங்களை கெட்டவனாகவும் சிலவங்களை மட்டும் நல்லவனாகவும் அப்படி ஏன் படைக்கணும் அப்படின்னா, அதுதான் காரணம். என்னன்னா, ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுக்கும் அவரது அந்த இண்டிபெண்டன்ஸ், லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ், லிமிட்டட் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு இல்லையா? அந்த லிமிட்டட் ஃப்ரீடத்துல அவன் என்ன நினைக்கிறானோ அதை செய்யறதுக்கு, அனுபவிக்கிறதுக்கு அவர் பர்மிஷன் கொடுத்துடுறாரு. அவர் எதையுமே தடை போடுறது கிடையாது. முதல்ல அவர் அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துறாரு. ஓகே, நீ பண்ணு, நீ அனுபவி அப்படின்ட்டு. ஆனா செய்யாத அப்படின்னு கைடன்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா சைத்திய குரு அவரு கொடுப்பார். ஆனா நம்ம வந்து அதை பொருட்படுத்துவாங்க சிலவங்க பொருட்படுத்துவதில்லை எல்லாம். ஸோ அந்த மாதிரி அந்த லிமிட்டட் இண்டிபெண்டன்ஸ் வழியாகத்தான் நம்ம வந்து இந்த முக்குணங்களில் ஏதாவது ஒரு குணத்தில் நாம் வந்து அந்த குணத்தை நாம் வந்து பிரதிபலிக்கிறோம். நம்ம அந்த அந்த குணம் நம்மளுடைய செய்கைகள் ஆதிக்கம் செலுத்துகிறது. அந்த ஆதிக்கத்தினால் நம்ம வந்து அந்த குணத்தை நாம் பிரதிபலிக்கிறோம். அப்படி பண்ணும்போது நம்ம தமோ குணத்திலே இருக்கிற ஒருத்தன் வந்து கொடூரமான கொலையே செய்யறான்னு வச்சுக்கோங்க, அவனையும் வந்து அலோவ் பண்றாரு. ஓகே, நீ நினைச்ச ஓகே அலோதான், இப்ப அலோவ்ஸ். அப்போ அதோடைய விளைவுகளை அவன் தானே அனுபவிக்கும், அந்த ஜீவாத்மா தான் அனுபவிக்கணும். அதுக்கு இவரு கிருஷ்ணர் அதுல எந்த வித இதுவும் கிடையாது. பரமாத்மா வந்து இந்த ஜீவாத்மாவுடைய செயல்களுக்கு ஒப்புதல் கொடுத்திருந்தாலும் கூட அந்த செயலை செய்தவன் யாரு? ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாக்கு தான் அந்த செயலின் பலன் வரும். ஸோ அப்போ வந்து சொல்லலாம், பரமாத்மாவா இருந்து அப்போ அவரும் வந்து கூட இருக்காரு, அப்போ அவருக்கு அந்த இது வரக்கூடாது, ஏன்னா அவரும் அது குழந்தை தானே அப்படின்னா கிடையாது. எப்படின்னா, அவர் வந்து அந்த ஜீவாத்மா வேணும்னு சொல்ல ஓகே செய்யின்னு சொல்றாரு, செய்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த செய்யும்போது அதனுடைய முழு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறது வந்து அந்த ஜீவாத்மா தான். ஏன்னா பரமாத்மாவை வந்து இந்த முக்குணம் தொடர்ந்து கிடையாது. அவர் இங்க இந்த ஜட உலகத்தில் நம் ஒவ்வொரு ஜீவாத்மாக்களுடன் இருந்தாலும் கூட ஒருபோதும் அவரை இந்த மாயையோ முக்குணமோ தொட முடியாது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். படிச்சிருக்கோம். நம்ம இன்னொரு வாட்டி கூட இங்கே நம்ம அதை பத்தி யோசனை பண்றது இருக்கிறது பெட்டர். அதை புரிஞ்சிட்டு இருக்கணும் அந்த நிலையை. ஸோ அதனால நம்ம என்ன காரியங்கள் செய்தாலும் அதற்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிள் நம்ம தான். ஆனால் அந்த காரியங்கள் செய்யறதுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடமும் கடவுள் கொடுத்துறாரு, அவருடைய அனுமதி கிடைக்குது நமக்கு. ஆனால் அதோட கான்சிக்வன்ஸும் நம்ம தான் எடுக்க வேண்டும். அதுதான் இங்க கிளியரா, தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒரு விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கு அவருடைய நம்பிக்கை நானே பலப்படுத்துகிறேன். ஸோ அந்த தேவனை நீ வந்து நன்றாக வழிபடு, முறைகளை பின்பற்று, முழு நம்பிக்கையை வைத்திரு அப்படின்னு சொல்ற. ஏன்னா அந்த நம்பிக்கை இல்லைன்னா வந்து பிரயோஜனம் கிடையாது. அதுவும் அந்த இதுவும் கடவுள் தான் நமக்கு கொடுக்குறாரு. ஸோ அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பக்தன் கடவுள் வந்து யாரு? அவர் தான் எல்லாத்தோடைய ஃபாதர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் தான் அந்த தந்தை ஸ்தானமா இருக்கார், தந்தையாக இருக்கிறார்.
ஸோ அவரு வந்து குழந்தை வந்து சந்தோஷமா இருக்கட்டும்னு சொல்லி அவர் அந்த ஃப்ரீடத்தை யூஸ் பண்றது அலோ பண்றாரு அவர். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிள் யூஸ் பண்ண வேண்டியது யாரு? இந்த குழந்தை, இந்த ஜீவாத்மா தான். இந்த ஜீவாத்மா இந்த உலகில் தோன்றின பிறகு அவனுடைய நிலையை புரிந்து கொண்டால், உண்மையான நிலை என்ன, அவனுக்கு எது வந்து அவனுக்கு வந்து இந்த இன்பத்தை கொடுக்கும், கிருஷ்ணருடன் இருக்கும் பொழுது அது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல தான் இன்பம் வந்து நிரந்தரமான இன்பம் கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு புரிந்து கொண்டால் அப்புறம் பிரச்சனை இல்லை. அது வந்து அவன் அந்த பக்தி தொழில் ஈடுபடுகிறான், சுத்த சத்துவத்தில் இருக்க முற்படுகிறான். அப்போ அவனுக்கு அது இந்த வேற எந்த தேவர்களையோ வழிபட வேண்டிய அவசியம் கிடையாது. போக மாட்டான். ஏன்னா கிருஷ்ணரே மனதில் நிறையும் போது வேற எதுவுமே மனதில் வராது. ஸோ அந்த நிலைக்கு போகிறான். ஸோ அது வந்து நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ குறிப்பிட்ட தேவர்களை வந்து வழிபடுறதுக்கும் கடவுள் அனுமதிக்கிறார், முழு ஒத்துழைப்பும் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். ஓகே, அதுதான் சொல்றேன். அவரவர்களுக்கு தேவர்கள் எப்படி நம்பிக்கை வருகிறது? கிருஷ்ணருடைய அறிவால் நமக்கு வருகிறது, அருளால் வருகிறது. ஸோ அருவவாதிகள் வந்து என்ன பண்றாங்க? தத்துவமற்ற இலக்கு. ஏன்னா அவர்களுடைய தத்துவம் தான் அவர்களுக்கு முக்கியம். அதே மாதிரி அவர்கள் தத்துவத்தில் என்ன, தான் தான் ஜீவாத்மா, கடவுளும் ஜீவாத்மாவும் ஒன்று அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த தத்துவத்தில் என்ன, கடவுளுக்கு உருவம் கிடையாது. அருவவாதிகள் அவர்கள் தத்துவம் பேசுவார்கள். அப்ப அவர்களுடைய இலக்கு என்ன? பிரம்மஜோதியில் கலக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டு அவர்களுடையது. ஸோ கிருஷ்ணர் திவ்ய மங்கள ரூபம் உடையவர் இல்லையா? அவருடைய ரூபம் வந்து ரொம்ப மங்களமா திவ்யமான ரூபம் உடையவர். ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வை மயக்கிறது. நமக்கு தெரியும், மனதுக்குள்ள துளி ஆசை இருந்தாலும் சரி, அதனால நமக்கு என்ன தோணுது? என்ன, பௌதிகத்தில் ஈடுபடுது. அதே மாதிரி வெறுப்பு இருந்தாலும் அதே மாதிரி தான் தமசிக்கு குவாலிட்டி இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இது ரெண்டும் வந்து நம்ம உண்மையான உணர்வு என்ன, கடவுள் இல்லையா, பகவானை நினைக்கிறது எல்லாம் அது வந்து மயக்கி விடுகிறது. மாயையை வெல்ல வழிகள் என்ன? மாயை வெல்ல வழிகள் கிருஷ்ண உணர்வில் இருக்கிறது. தன்னுணர்வு பெற்று கிருஷ்ண உணர்வில் இருக்க வேண்டியதுதான். கிருஷ்ணருக்கு சேவை செய்கிறது தான் மாயை வெல்லும் வழி. முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் செயல்பட வேண்டும். ஸோ பக்தர்களுக்குள்ள பரிபூர்ண உண்மை என்ன? பக்தர்களும் உள்ள பரிபூர்ண உண்மை அதுதான். தட் இஸ் சுத்த சத்துவத்தில் கிருஷ்ணருக்கு சேவை செய்து அவருக்கு தொண்டு புரியும் பொழுது, கிருஷ்ணரே மனதில் முழுமையாக நிறைந்திருக்கும் பொழுது பௌதிக ஆசைகள் நாம் ஈடுபட மாட்டோம். கிருஷ்ணரே வந்து முழுமுதற் கடவுள் தெரியவும் புரிந்து கொள்வோம். அதனால மற்ற தேவர்களை வழிபட வேண்டிய அவசியமும் கிடையாது, அது தோன்றவும் தோன்றாது அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 7.22 படிங்களேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. படிங்க பிரபு. சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ் யாராதனம் ஈஹதே லபதே சத்தஹ காமான் மயைவ விஹிதான் ஹிதான். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவையாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணர் என்ன சொல்றாருங்க? இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறார். ஓகே, அவர் எப்படி? இத்தகைய நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? கிருஷ்ண நம்பிக்கை இல்லையா? ஒவ்வொரு தேவர்களையும் நம்பினால் அவனுக்கு பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை. இத்தகைய நம்பிக்கையுடன் நம்ம இது பார்த்தோம் இல்லையா? குறிப்பிட்ட பக்தி செய்வதற்கு அவனோட நம்பிக்கை. என்ன நம்பிக்கை? அது அத பக்தி மற்ற தேவர்களை வழிபட்டால் எனக்கு உடனடியாக பலன் கிடைக்கும் அப்படின்னு இருக்கிற நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கையை யார் பலப்படுத்துகிறார்? கிருஷ்ணர் பலப்படுத்துகிறார். ஸோ அந்த நம்பிக்கை பலமான நம்பிக்கை அவனுக்கு இருக்கும் பொழுது அவன் அந்த தேவரை வழிபடும் பொழுது என்ன ஆகுது? தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான் இல்லையா? அந்த வழிபாட்டில் வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபார்ம் பண்ணி அது பிரகாரம் நடந்து
அவனுடைய இந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய பார்க்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளுக்கெல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவே ஆகும். உண்மையில் என்ன நடக்கிறது? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் உரிமையாளர் யாரு? யாரு? இந்த பிரபஞ்சத்தில் எல்லாவற்றுக்கும் உரிமையாளர் யாரு? பகவான். பகவான் இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அதனால இந்த தேவர்களும் அவரவர்களுடைய பக்தர்களுடைய ஒரு கோரிக்கை இல்ல அவர்களுடைய ஒரு அப்ரோச் இல்லையா, வர்ஷிப் பண்ணும்போது அவர்களோட கோரிக்கையை நிறைவேற்றணும்னா யாரோட பர்மிஷன் தேவை? ஓனரோட பர்மிஷன் தேவை இல்லையா? இப்போ நம்ம போறோம் ஒரு கம்பெனியில் ஒரு மேனேஜர் கிட்ட இருந்து நம்ம ஒரு சாங்ஷன் வாங்கணும் அப்படின்னா அவருக்கு அவரோட பாஸோட சாங்ஷன் கண்டிப்பா தேவை இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இதுக்கு ஓனர் யாரு? கிருஷ்ணர். எல்லா தேவர்களும் இந்த அவர்களுடைய பக்தர்கள் வழிபட்டு அவர்களுக்கு அந்த ஒவ்வொரு அவர் அந்தந்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கு கிருஷ்ணருடைய அப்ரூவலும் தேவை, கிருஷ்ணருடைய சாங்ஷனும் தேவை. அதுதான் அவர்கள் உண்மையில் இந்த நன்மைகளுக்கெல்லாம் என்னால் மட்டுமே அந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும் அப்படின்றாரு. ஸோ ஈவன் இந்த டெமிகாட்ஸ் தேவர்கள் நமக்கு ஏதாவது வரம் கொடுத்தால் நமக்கு ஏதாச்சும் அளிக்க முற்பட்டாலும் கூட அவர்கள் பகவானிடம் அதற்கான ஒப்புதலை பெற வேண்டும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நமக்கு என்ன நமக்கு என்ன ரீஎன்ஃபோர்ஸ் ஆகுது? கிருஷ்ணர் தான் எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். தேவர்கள் கூட கிருஷ்ணரிடமிருந்து அவருடைய சம்மதம், அவருடைய அப்ரூவல் இல்லையா, கண்டிப்பாக அவர்களுக்கு அப்பதான் நமக்கு அது அந்த நம்ம என்ன கேட்கிறோமோ அதை தேவர்கள் நமக்கு அளிக்க முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். ஓகே. ஸோ நம்ம எந்த விதமான மெட்டீரியல் பெனிஃபிட் பௌதிக நோக்கத்தில் நம்ம எந்த தேவர்களை வழிபட்டாலும் கிருஷ்ணர் நமக்கு அந்தந்த தேவர்கள் வழியாக நமக்கு நம்ம கேட்ட நம்ம என்ன தேட முற்படுகிறோமோ அதை நமக்கு அளிக்கிறார் அப்படின்ட்டு அந்த இதுல தெரியுது. ஓகே. ஸோ அல்டிமேட்டா நம்ம எந்த தேவரை வழிபட்டாலும் அது கிருஷ்ணரும் சென்று அடைகிறது அப்படின்ட்டு நம்ம இதுல இருந்து தெரியும், புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால நம்ம கிருஷ்ணரை வழிபட்டால் நமக்கு எல்லாம் கிடைக்குமா கிடைக்காது? அப்படின்னா நம்ம ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு கம்பெனி ஒரு மேனேஜருக்கு போய் சாங்ஷன் வாங்கி நம்ம ஒன்று செய்யறோம். இன்னொன்று அந்த ஓனரே நமக்கு சாங்ஷன் கொடுக்குறாரு. ஸோ அதனால நம்ம ஓனர்கிட்டே போய் சாங்ஷன் வாங்கினா அது பெட்டரா இல்லை மேனேஜர் கிட்ட போகணுமா? எது பெட்டர்? நமக்கு ஒரு கம்பெனியில ஒரு நமக்கு ஒரு கிடைக்கணும், அதுக்கு அப்ரூவல் கிடைக்கணும். அந்த அப்ரூவல் மேனேஜர் தான் தராரு அப்படி இருக்கிற நிலைமையில சரி, மேனேஜருக்கு மேல நமக்கு தெரியும் ஓனர் இருக்காரு. ஓனரை பார்த்து ஓனர்கிட்ட வாங்கினா நமக்கு ஈஸியா, இங்க ஓனர்கிட்ட வாங்குறது பெட்டரா இல்ல மேனேஜர் கிட்ட வாங்குறது பெட்டரா? எக்ஸாக்ட்லி அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம கிருஷ்ண பக்தி செய்யும் பொழுது எல்லா தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள். நமக்கும் டைரக்டா என்னெல்லாம் பலன் கிடைக்குது? கிருஷ்ண உணர்வு இருக்கும் பொழுது பௌதிகத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைக்கும். கிருஷ்ணர் மனதில் நினையும் பொழுது நம்ம கோலோக விருந்தாவனத்துக்கு செல்ல முடியும், ஸ்பிரிச்சுவல் ஸ்கைக்கு செல்ல முடியும் அப்படின்னு நமக்கு புரியும். ஸோ அந்த அறிவு இல்லாதவர்கள் என்ன அப்படின்னா முக்குணங்களில் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள் தான் தேவர்களை வழிபட முற்படுவார்கள். ஏன்னா குயிக்கா எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்ட்டு நம்ம சாஸ்திரங்களையும் சொல்லியிருக்க, அதனால நான் இந்த தேவரை வழிபடுகிறேன் அப்படின்னு பண்ண. ஏன்னா அந்த தேவர்களை வழிபடணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. யாருக்கு வேண்டி? அது இந்த முக்குணங்களில் இந்த பௌதிகத்தில் ஈடுபடுபவர்களுக்கு. ஆனால் இந்த ஞானம் நம்ம ஸ்பிரிச்சுவல் அது ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்கு இந்த இது கிடையாது, இது அப்ளிகபிள் இல்லை. ஏன்னா அவர்கள் ஆல்ரெடி கிருஷ்ணரை வர்ஷிப் பண்றாங்க.
அவர்களை வழிபடுகிறார்கள். கிருஷ்ண உணர்வுகள் நிறைந்து கிருஷ்ணரை வழிபடும் போது கிருஷ்ணருக்கு தெரியும் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று. அது நமக்கு ஸோ பாகவதத்துல பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல 7வது ஃபர்ஸ்ட் கேண்டோ அதில் 7வது சாப்டர்ல வந்து 26, 27, 28 இந்த மாதிரி ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னா வந்து இதை பத்தி தான் சொல்லியிருக்கு. தட் இஸ் ஒவ்வொருத்தரும் வந்து ஏதாவது நடக்கணும் அப்படின்னா வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தணும். முதல்ல கடவுளுக்கு நன்றி செலுத்தும் பொழுது அவர் வந்து அந்த கடவுள் வந்து இவர் யாரு, அர்ஜுனோட நண்பன் இல்லையா, அது எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருந்தால் கூட அர்ஜுனன் வந்து ஒரு அந்த இந்த பிரம்மாஸ்திரத்தை வந்து ஏவ பார்க்கிறான். யார் மேல? இந்த இவரு அஸ்வத்தாமா. ஏன்னா அஸ்வத்தாமா வந்து இந்த இவங்க 5 குழந்தைகளையும் வந்து கொன்னுடுறான் இல்லையா. அப்ப திரௌபதி சபதம் பண்ண இவனை கொல்லணும், அப்படி பிடிச்சிட்டு வாங்க, இவனை கொல்லணும் நல்லா சொல்லுவாங்க. அப்போ அர்ஜுன் வந்து இவரை துரத்தும் போது, அஸ்வத்தாமா துரத்தும் போது அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுவான்னா அந்த பிரம்மாஸ்திரத்தை எழுதிடுவான். ஆனா பிரம்மாஸ்திரம் எப்படின்னா ஏவறதுக்கும் நமக்கு வந்து இது வேணும், ஸ்கில் வேணும். அதே மாதிரி அதை பின் வாங்கறதுக்கு, அதை வந்து ரிட்ரீவ் பண்றதுக்கும் நமக்கு ஸ்கில் தேவை. ஆனா அஸ்வத்தாமாக்கு அந்த அதை ஏவறதுக்கு தான் தெரியும், அதை கண்ட்ரோல் பண்ண தெரியாது. ஏன்னா அந்த பிரம்மாஸ்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்னா இப்போ நம்ம ஆட்டம் பாம்பெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுடைய இந்த பூமியை மட்டும் வந்து நாசப்படுத்த தான் முடியும். ஆனால் வந்து இந்த பிரம்மாஸ்திரம்னா பிரபஞ்சங்களை உலகங்களையும் வந்து நாசப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந்த மாதிரி பவர்ஃபுல் அது. ஸோ அப்போதான் வந்து இவர் சொல்றார் கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட, அர்ஜுனா வந்து நீ உன்னுடைய அஸ்திரத்தை ஏவி அதை கட்டுப்படுத்து அப்படின்னு சொல்லுவார். ஸோ அர்ஜுனர் வந்து உடனே எடுத்து அந்த அஸ்திரத்தை ஏவல, உடனே என்ன பண்றாரு, கிருஷ்ணரை வந்து வலம் வந்து அவரை துதித்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த அஸ்திரத்தை ஏவிடார். ஸோ இதுல நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் வந்து முதல்ல கிருஷ்ண வழிபடணும், வழிபட்டுட்டு நம்ம வந்து அந்த செயல்களை செய்ய வேண்டும் அப்படின்ட்டு. ஸோ அது நமக்கு ஒரு பெரிய பாடம். நீங்க அந்த பாகவதெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு அது தெரியும். ஸோ நம்ம எது செய்தாலும் கிருஷ்ணனோட அருள் நமக்கு கண்டிப்பாக தேவை அப்படின்னு நமக்கு இதுல இருந்து தெரிகிறது. ஸோ எந்த ஒரு தேவர் நமக்கு வந்து ஒரு வரம் அளித்தாலும் சரி, இல்லை நமக்கு ஒரு நம்ம வேண்டியதை நமக்கு அளிக்கும் போதும் சரி, கிருஷ்ணருடைய அப்ரூவல் கண்டிப்பாக உண்டு. கிருஷ்ணரும் அதை சம்மதிக்கிறார் அப்படின்ட்டு நம்ம சரி, கிருஷ்ணருடைய சம்மதம் கண்டிப்பாக தேவை அப்படின்ட்டு நம்ம தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து இங்க சொல்றோம், தேவர்களிடம் ஒருவருக்குள்ள நம்பிக்கை கூட பரமபுருஷ பகவான் தான் வருகிறது. கிருஷ்ணர் தேவர்கள் மூலமாக உயிர் வாழ்களுக்கு வரம் அளிக்கிறார் அப்படின்ட்டு தெரியும். ஓகே, பௌதிக அதனாலதான் பௌதிக விஷயங்களை விரும்பி கேட்பது தூய பக்தி கிடையாது. ஏன்னா அது வந்து நம்மளோட புலன் இன்பத்துக்கு வேண்டி கேட்கிறோம் இல்லையா அப்படின்னு. ஓகே, அடுத்தது பார்க்கலாம். கவிதா மாதாஜி படிங்க, அடுத்து ஸ்ரீஜா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணன், படிங்க மாதாஜி. கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, படிங்க மாதாஜி. அந்தவத்து பலம் தேஷாம் தத் படிவத் தே வாந்தே வயஜோ யாந்தி மத் படிக்தா யாந்தி மமாபி. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுமாகும். தேவர்களை வழிபடுவோருக்கு தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ என்ன சொல்றாங்க, சோகம் என்ன சொல்லுது? அந்தவத்து பலம் தேஷாம் தத் பவதி அல்பவேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத் பக்தா யாந்தி மாமபி. அப்படின்னா தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதும் ஆகும். தேவர்களை வழிபடுவோர்
தேவர்கள் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர் அப்படின்னு. இதுல இருந்து தேவர்கள் வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்கள் அப்படின்னு, தேவர்களை வழிபடுபவர்கள் சிற்றறிவு படைத்த மக்கள் அப்படின்றாங்க. ஏன்? யாராச்சும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? தேவர்களை வழிபடுபவர்கள் சிற்றறிவு படைத்தவர் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன சொல்ல முடியுமா? கிருஷ்ண நீங்க எல்லாம் பிரபுஜி, சொல்லுங்க பிரபு. அது தேவர்களை விட பெரிய இடத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான். அதனால அவரை வணங்குறத விட்டுக்கிட்டு தேவர்களை வணங்கும் போது நமக்கு அவ்வளவுதான் அறிவு இல்ல, சித்தறிவு தான் அப்படின்னு தான் சொல்றாங்க பிரபுஜி. ஹரிபோல். கரெக்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணன். வேற ஏதாச்சும் மாதாஜி, வேற பிரபு, நீங்க ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி சொல்றாரு, பகவான் தான் எல்லாவரையும் விட உயர்ந்தவர். அப்படி இருக்கும்போது தேவர்களை ஏன் வழிபட வேண்டும்? அப்படி வழிபட்டால் அது ஒரு சிற்றறிவு தானே அப்படின்ட்டு பிரபுஜி சொல்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண நம்ம மாதாஜி. கிருஷ்ணரை கும்பிட்டாலே எல்லா தேவர்களையும் கும்பிட்டதுக்கான பலன் நமக்கு கிடைச்சிரும். அதனால அந்த அவங்கள கும்பிட வேணாம்னு சொல்லல, ஆனா அவசியம் இல்ல அப்படின்ட்டு அர்த்தம். ஏன்னா கிருஷ்ண பக்தி பண்றது நமக்கு முழுமையான அறிவு. அதனால மத்த தேவர்களை கும்பிடுறவங்கள சிற்றறிவு படைத்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணமா. தேங்க்யூ. வேற ஏதாச்சும் கருத்துக்கள் உண்டா? இல்ல இந்த கருத்து தப்பு அப்படின்னு சொல்றவங்க யாராச்சும் இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருஷ்ணர் ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள். அவர்கள்ட்ட ம் இருந்தா தேவர்களே வந்திருக்காங்க. ம் தேவர்கள்லாம் யாரு? அவங்களுக்கு ஒரு ஒரு போர்ட்போலியோ கொடுத்திருக்காரு அவர். அந்தந்த சரி. போர்ட்போலியோ அவ பண்ணுவா. அவ வந்துட்டு நம்ம பூஜை பண்ணி நமஸ்காரம் பண்ணாதான் அந்த தேவர்கள் இருப்பாங்கங்கிறது கிடையாது. அவங்க கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்பாங்க. அவங்க எல்லாம் அவங்க வந்து கிருஷ்ணருக்கு அடிமை. அதனால நம்ம வந்து நேரவே கிருஷ்ணர்கிட்ட பூஜை பண்றதுதான் சரி. நம்ம வந்து ஒரு ஒரு காலுக்கும் கைக்கும் மூக்குக்கும் அந்த மாதிரி எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவர் சொல்றார், கிருஷ்ணர் சொல்றார். நேரடியாவே எங்கிட்டே வருங்கோ. மற்றதெல்லாம் அது வந்து சின்ன உங்களுக்கு அறிவு எட்டாத நிலைமையில போயிடுவீங்க அப்படிங்கிறாங்க. மற்ற தேவர்களையே வழிபட்டுட்டே உட்காந்துருந்தானாக்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் வீட்டுல ஒன்லி அக்னி பகவானுக்கு மட்டும் அக்னி வளர்த்துன்னு உட்காந்துருப்பாங்க. கிருஷ்ணரை நமஸ்காரம் கூட பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்கன்றாரு. அதான் வேற ஒண்ணும் ஹரே இல்லை. இங்க அக்னிஹோத்திரிகள்லாம் இருக்காங்க. ஹரே அக்னிஹோத்திரிலாம் அக்னியை வளர்ப்பாங்க. டெய்லியே அக்னி வளர்த்து நான் வேதம் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கிருஷ்ணருக்காக முதல்ல செய்ய மாட்டாங்க. கிருஷ்ணரை எடுத்துட்டு தான் செய்யணும். நம்ம எப்படி எல்லாம் எல்லா பூஜையிலையும் நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்? நம்ம எந்த யாகம் வளர்த்தாலும், எந்த கோவில்ல யாகம் வளர்த்தாலும், எந்த இது பண்ணாலும் முதல்ல கிருஷ்ணார்ப்பணம்னு ஆரம்பிச்சிருவாங்க. கிருஷ்ணர் பேர் சொல்லிட்டு தான் கடைசியிலையும் கிருஷ்ணர் முடிப்பார், முதலையும் முடிப்பார். அவருக்கு தான் ஆவிர்வாகம் போகுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த கிருஷ்ணருக்கு தான் அந்த யங்கியத்தோட பலனே போறது. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். அது இல்லாம வெறும் தேவரை மட்டும் வழிபட்டத்துல லாபம் இல்லை. ஹரே அதுதான் கிருஷ்ணா. சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ எல்லாரும் ஹரே வந்து கிருஷ்ணா கருத்து. பிரபுஜி. நீங்க சொன்னீங்க மெட்டீரியலிஸ்டிக் டிசையர்னால எல்லாம் அறிவை எழுந்து எப்பவுமே தேவர்களை வணங்குகிறோம். அவங்கவுங்க விருப்பப்படி பணம் வேணும்னா ஒரு காடு வணங்குறது, மழை வேணும்னா ஒரு இது வேணுங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம நேராவே நம்ம பகவானிடம் சரணடைந்தா நமக்கு எல்லா இதுவும் கிடைக்கும். ஒரு மேனேஜரை வணங்குறத ஒரு ஓனர் கிட்ட போய் பண்ணோம்னா நம்முடைய இதெல்லாம் வந்து fulfill ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே தேங்க்யூ. எல்லாரும் கரெக்டான கருத்து தான் சொல்லியிருக்கீங்க. தட் இஸ், நம்ம வந்து கிருஷ்ணரே எல்லாவற்றுக்கும் அதிபதியான கிருஷ்ணரே வணங்கும்போது மற்ற தேவர்களை வழிபட வேண்டிய அவசியம் என்ன? ஸோ முழுமையான அறிவு உள்ளவர்கள் அதுதான் பண்ணுவாங்க இல்லையா? அதை விட்டுட்டு அவங்க வந்து தேவர்களை வந்து வழிபட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்களுக்கு புரியும். ஏன்னா கிருஷ்ணரை வழிபடும்போது எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதாஜி சொன்னாங்க இல்லையா? கிருஷ்ணரை வழிபடும் போது எல்லா தேவர்களும் ஆட்டோமேட்டிக்கா இதாடுறாங்க, they'll be happy. ஸோ அதனால வந்து கிருஷ்ண வழிபாட்டில் வந்து மூழ்கி இருக்கிறவர்களை தேவர்களும் வந்து கண்டிப்பாக போற்றுவார்கள் இல்லையா? அது நமக்கு கிளியரா தெரியுது. அண்ட் தேவர்கள் வழிபாடு நம்ம முன்னாடி ஸ்லோகன்ல பார்த்தோம், தற்காலிகமானது இல்லையா? நான் அந்த பலன்கள் எது கொடுத்தாலும் அது டெம்பரரி தான். ஏன்னா
தேவர்களை வழிபடும் போது எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் டிசைர்ஸ் தான். எனக்கு அது கொடுங்க, எனக்கு இது வேணும், அது வேணும், இது வேணும் கேட்கும்போது எனக்கு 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 அப்படின்னு பண்ணும்போது எல்லாம் மெட்டீரியலிஸ்டிக் டிசைர்ஸ் ஆயிடும். ஸோ மெட்டீரியலிஸ்டிக் டிசைர் இருக்கும்போது நம்ம என்ன என்ன ஆகுது, நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கே போக முடியும், ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. அதனாலதான் சிற்றறிவு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பிரபுபாதர் வந்து ரொம்ப நல்லா 2 எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாரு. எப்படின்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு செடி வளரணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், வேருக்கு நம்ம தண்ணி ஊத்தணுமா, இல்ல இலைக்கு தண்ணி ஊத்துவோம், பூவுக்கு தண்ணி ஊத்துவோமா? ஒரு செடி வளரணும்னா வேறுக்குதான் வேருக்கு வேறு தான் தண்ணி ஊற்றணும் இல்லையா? அதே மாதிரி தான் கிருஷ்ணர் வேறு, எல்லாம் வந்து கிருஷ்ணர்ல தான் தோன்றி இருக்கிறத. ஸோ தேவர்கள் எல்லாம் வந்து கிளைகள் மாதிரியோ பூக்கள் மாதிரியோ வச்சுக்கலாம். ஸோ அங்கெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. அதனால்தான் வேருக்கே தண்ணி ஊற்ற வேண்டும். அப்புறம் பகவானே நம்ம வந்து வழிபட்டாலே மற்ற எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா செழிக்கும் அப்படின்ட்டு நம்ம. அதே மாதிரிதான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லுவார். இப்போ தட் இஸ் வந்து ஒரு நம்ம உடம்பே வச்சுக்கலாம். ஸோ கண்ணு, காது, மூக்கு இதெல்லாம் இருக்கு. இப்போ வந்து கண்ணை வழிபடணுமா, மூக்கை வழிபடணுமா, இல்லை அந்த மாதிரி நம்ம இது பண்ணணுமா? தட் இஸ் ஒரு நரிஷ்மெண்ட் வேணும் வச்சுக்கோங்க. உடம்புக்கு சத்து வரணும்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், நம்ம வயிற்றுக்கு சாப்பிடணுமா, இல்லை கண்ணுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும், காதுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும், மூக்குக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கணும், அந்த மாதிரியா கைக்கு காலுக்கெல்லாம் அது தேவையா? அந்த மாதிரி கட்டுது. நம்ம வந்து உடம்பு செழிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து வயிற்றுக்கு தான் சாப்பாடு ஊட்டணும் இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ த மெயின் யார்? கிருஷ்ணர். அவருக்கு வேண்டி நம்ம எல்லாம் நம்ம செய்தால் ஆட்டோமேட்டிக்கா பாக்கி எல்லாரும் திருப்திப்படுவார்கள் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ இதுல தான் வந்து சொல்ல விராட் ரூபம் அது படிப்போம் ஃபர்தரா. அது படிக்கும்போது நமக்கு தெரியும் விராட் ரூபத்துல வந்து ஒவ்வொரு பாகமும் வந்து இந்த இந்த உலகத்துல நம்ம ஒவ்வொரு இது தோன்றி இருக்கின்றனால அதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாகம் கிருஷ்ணருடையது அப்படின்ட்டு கிருஷ்ணருடைய அந்த விராட் ரூபம் வந்து விஸ்வரூபம். அதுல வந்து அது சொல்லுவா, அதுக்கு அது வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அது நம்ம பார்க்கலாம், அது அந்த சாப்டர் வரும்போது நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த இது இருக்குல்ல, வர்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த வர்ணங்களை பற்றியும் விவரிச்சிருக்காங்க. அந்த வர்ணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இது 7.23யோட நீங்க இது பார்த்தாலும் சரி, பர்பட் படிச்சீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இதுல வந்து இந்த சத்திரியர்கள் அப்படின்னா, பிராமணர்கள் யார் அப்படின்னா தலை தலை மாதிரி. ஏன்னா தலையில தான் வந்து அந்த பேச்சு இதெல்லாம் இருக்கு இல்லையா, நாலேஜ் இம்பார்ட்டிங் எல்லாம் வந்து த்ரூ த ஹெட். அதுதான் வந்து பிராமணர்கள், கடவுளுடைய தலை அப்படின்ட்டு. சத்திரியர்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய புஜங்கள், கைகள். ஏன்னா அதுதான் வந்து அவருக்கு எல்லாம் நடக்கிறது, அந்த ஆற்றல் இருக்கிறது எல்லாம் வந்து புஜங்கள். அப்புறம் வந்து வயசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டமக், அவருடைய இந்த வயிறு பாகம் இல்லையா, அது வேஸ்ட். அண்ட் சூதர்கள் பார்த்தீங்கன்னா காது. ஏன்னா அதுதான் எல்லாத்தையும் தாங்கி எல்லாம் கொண்டு ஒரு இடத்துல இடத்துக்கு கொண்டு போறது, எல்லாம் சப்போர்ட் பண்றதெல்லாம் சூதர்கள். இதுதான் வந்து கடவுளுடைய பாடியை டிஸ்கிரைப் பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கடவுளை வந்து முழுமையா பார்த்து கடவுளுக்கு நம்ம சேவை செய்து விட்டால் என்ன ஆகும், எல்லா பாகங்களும் வந்து ஆட்டோமேட்டிக்கா இதுல ஈடுபட்டு நம்ம வந்து கடவுளை திருப்திப்படுத்தும். அதனால வந்து மெயின் என்ன, நம்ம ஒரு அறிவுள்ளவர் என்ன செய்வார்கள், பேரறிவு உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, பகவானை வழிபடுவார்கள். அறிவு குறைந்தால் என்ன ஆகும், நம்ம வந்து ஒவ்வொரு தேவர்களை அந்த மாதிரி வழிபட வேண்டியது இல்லையா? சரி, இந்த மாதிரி வழிபட்டுட்டோம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, எனக்கு இந்த தேவர்களை ரொம்ப பிடிக்கும், இல்லை இந்த தேவருக்கு நான் வழிபட்டு அது அவருக்கு தான் எல்லா சேவையும் செய்வேன்னா நம்ம அந்த தேவரின் கிரகத்துக்கு செல்லுவோம், அந்த உலகத்துக்கு செல்லுவோம். ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரை வழிபட்டால் இறுதியில் உன்னத உலகம், த ஸ்பிரிச்சுவல் ஸ்கை, கிருஷ்ண உலகத்துக்கு செல்லுவோம். ஏன்னா எல்லா தேவர்களும் எங்க இருக்காங்க, அவர்கள் இந்த பௌதிக உலகத்தில் தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் பிரம்மா கூட பிரம்ம லோகத்தில் தான் இருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் ஸ்கை கிடையாது, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு கிடையாது இல்லையா? அது நம்ம யாருக்கு புரியும், ஒரு பக்தனுக்கு தான் புரியும். ஓகே, இது நம்ம பார்க்குறோம் 7.23.
இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா? எல்லைக்கு உட்பட்டது எது? இந்த தேவர்களை வழங்குவதன் பலன்கள் எல்லைக்கு ஏன்னா அது வந்து லிமிட்டட். ஆனால் கிருஷ்ணரோட நம்ம வந்து பகவானை நம்ம வழிபட்டால் நமக்கு கிடைக்க போறதுன்னா அன்லிமிட்டெட் பெனிஃபிட். நம்ம தேவர்களை வழிபடும் போது தேவர்களுக்கு நாம் செல்லலாம். தேவர்களை வழிபடும் மற்றும் பரமபுருஷரோடு வழிபடும். இங்க பாத்தீங்களா, தட் இஸ் தேவர்களை வழிபடும் போது அவரவர்களுக்கு செல்வோம். இது கடவுளுடைய விராட் ரூபம். கடவுளை வழிபடும் போது கடவுளில் சென்றடை, பகவானை சென்றடைவோம் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. அதுதான் இந்த இதுக்கு ஒரு வித்தியாசம். தேவர்கள் வழிபாடு தற்காலிகம், பரமபுருஷ வழிபாடு நிரந்தரம். தேவர்கள் வழிபாடு எல்லைக்குட்பட்டது, பரமபுருஷ வழிபாடு எல்லையற்றது. தேவலோகம், எங்க தேவர் வழிபட்ட மேக்சிமம் தேவலோகத்துக்கு தான் செல்ல முடியும். இது வந்து பரமபுருஷ வழிபடும் போது கோலோகத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஓகே, அனைத்து வந்து வழிகளும் வந்து ஒரே இடத்துக்கு செல்வது, ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு. நம்ம டெல்லிக்கு போகணும்னா அந்த வழிக்கு தான் போகணும். அதை விட்டுட்டு நம்ம கன்னியாகுமரிக்கு போகணும்னா இன்னொரு வழி தான் எடுக்கணும் இல்லையா? நம்ம எல்லாம் ஒரே வழின்னு சொல்லி நம்ம போக பார்த்தோம்னா நம்ம இலக்கை நாம் அடைய மாட்டோம் அப்படின்ட்டு நமக்கு கிளியரா தெரியும். ஓகே, ஸோ அடுத்தது வந்து 24, 25 வந்து அருவவாதிகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். நம்ம 24 ஒன்று பார்த்துடலாம். ஓகே, இதுல என்ன சொல்றாங்க இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க. அருவவாதிகள் யாரு அப்படின்னா, அவர்கள் பிரம்ம ஜோதியே பூர்ண உண்மை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிருஷ்ணர் தற்காலிகமாக பௌதிக ரூபம் எடுத்து லீலைகளை புரிகிறார் அதுன்னு நினைக்கிறேன். கிருஷ்ணர் வந்து தற்காலிகமாக பௌதிக ரூபம் எடுத்து லீலைகளை புரிகிறார். கிருஷ்ணர் வந்து சாதாரண மனிதர், தேவகி வாசுதேவன் மகன், அல்லது வெறும் மிக சக்தி வாய்ந்த ஒரு உயிர்வாழி. அவர்களும் வந்து மனிதன், நம்மள மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. பிரம்ம ஜோதி வந்து லோயஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ரியலைசேஷன் இல்லையா? நம்ம ஒரு சூரியனை பத்தி படிக்கும்போது அந்த சூரிய ஒளி தான் வந்து இது பிரம்ம ஜோதி. கடவுள் கிருஷ்ண பகவானுடைய உடம்பில் இருந்து வரக்கூடிய ஒளி தான் பிரம்ம ஜோதி. அது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம 7.24 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம். அது யார் படிக்கிறீங்க? ஸ்ரீஜா மாதாஜி இல்ல மது மாதாஜி யாராவது படிங்க. மது மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்யக்தம் வியக்திமாபனம் மன்யந்தே மாம புத்தய பரம் பாடிவமம். படிக்க பிரபுஜி. மாதாஜி படிக்கிறாங்களே, அதுக்கப்புறம் அடுத்தது படிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வாய்ஸ் ரொம்ப லோவா கேக்குது, படிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, படிங்க படிங்க. பாடிவம மஜானந்தோ இந்த மொபைல கொஞ்சம் கிட்டக்க வச்சுக்குங்க. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ ஸோ மச். ஸோ என்ன சொல்றாங்க? அவ்யக்தாம் யக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயா பரம்பாவம் அஜானந்தோ மம அவ்யக்யன் அனுத்தமம். அப்படின்னா, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள். அது கிருஷ்ணரை வந்து பக்குவமாக அறியாதவர்கள் யாரு? அறிவற்ற மனிதர்கள். கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான், என்னுடைய பேர் என்ன? கிருஷ்ணா. கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் யார்? நான் பரமபுருஷ பகவான். முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அட்லீஸ்ட் அவர் கிருஷ்ணராக அவதரிக்கும் போது அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? முன்ன வந்து அவருக்கு உருவமே கிடையாது, இப்போ வந்து நான் வந்து உருவமாக ஏற்றிருக்கிறேன் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்களாம். ஏன்னா பகவத்கீதை இது சொல்ற பகவத்கீதையை வந்து அர்ஜுனனுக்கு உரைக்கிறார் இல்லையா? அந்த சீன் ஞாபகத்துக்கு வந்து விட்டோம். கிருஷ்ணர் வந்து சொல்றார்,
அவர்களது சிற்றறிவுனா யாருக்கு இந்த சிற்றறிவு? இந்த மாதிரி உரைக்கிறார்கள் இல்லையா அவர்கள். அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார். என்னை பற்றி அவர்களுக்கு பூர்ணமாக தெரியாது அப்படின்னு சொல்றார். யாருக்கு தெரியாது? இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த கேட்டகரி. தட் இஸ் கிருஷ்ணர் அருவமாக இருந்தார் அப்படின்னு, கிருஷ்ணர் ஒரு அருவவாதி அப்படின்னு நினைக்கிறது. சாரி, கிருஷ்ணருக்கு உருவம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க, அவர் அருவம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு மூடர்கள் அது இல்லை, அவர் அறிவற்ற மனிதர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கிருஷ்ணரானா யாரு? கிருஷ்ணரே என்ன சொல்றது? அவர்தான் பரமபுருஷர். பரமபுருஷர்னு சொல்லும்போது என்ன, நோபடி இஸ் ஈக்குவல் ஆர் அபவ் கிருஷ்ணா. அது கிளியரா தெரியும், அது அவரே சொல்றாரு. ஸோ அவர்கள் என்ன, எப்படிப்பட்டவர்கள்? அவர்களுக்கு என்ன, சிற்றறிவுள்ளவர்கள், அறிவற்றவர்கள் அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றாரு. மிக உயர்ந்ததுமான அவருடைய பரம இயற்கை, கிருஷ்ணனுடைய பரம இயற்கை எப்படி மிக உயர்ந்தது, அதனை பற்றி அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த அருவவாதிகளை கண்டிச்சிடுறார். இட் இஸ் நாட் கரெக்ட் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டார் கிருஷ்ணன். ஏன்னா அருவவாதிகள் எங்க சொல்றாங்க, அவங்க பிரம்மஜோதியில் தான் அவர்களுக்கு நாட்டமே இல்லையா. அவர் கிருஷ்ணருக்கு உருவம் இல்லை, அவர் பிரம்மஜோதி, ஸோ அதுல கலந்துக்கணும், அதிலே போய் கலந்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அறிவில்லை, அவர்கள் சிற்றறிவுடையோர். கிருஷ்ணரை பற்றி உடையவர்கள் யாரு அப்படின்னா, பகவான் நிலையை புரிந்தவர்களுக்கு தான் கிருஷ்ணரை புரிய முடியும். கிருஷ்ணரை பற்றி அறியாதவர்கள் யாரு? மூடர்கள் அப்படின்ட்டு நம்ம இதுல கிளியரா புரிஞ்சுக்கணும். ஈவன் யோகிகள் கூட, பரமாத்மா நிலை அறிந்தவர்கள் கூட, அவர்களுக்கு கிருஷ்ணனும் பூர்ண அறிவு கிடையாது. ஏன்னா அவர்கள் கிருஷ்ணர் ஒரு தட் இஸ் நெஞ்சுக்குள்ள இருக்க பரமாத்மாவை மட்டும்தான் அவங்க நினைக்கிறாங்க, பகவான் நிலை கிடையாது. ஏன்னா அவர்கள் நம் பகவான் நிலையில தான் கிருஷ்ணரை நம்ம இந்த 5 ரசங்கள்ல ஏதாச்சும் ஒரு ரசத்துல அவர் ஈடுபட முடியும். முழு உருவம் என்ன 2-handed ஃபார்ம் சொல்றோம் இல்லையா, கோலோக பிருந்தாவனத்தில் எப்படி இருக்காரு? 2-handed ஃபார்ம்ல இருக்காரு. கோபிகளுடைய விளையாடுகிறார். அதே மாதிரி கோபர்களோட விளையாடி அவர் லீலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் எங்கன்னா கோலோக பிருந்தாவனத்தில். ஆனால் இந்த 4-handed ஃபார்ம் இருக்க, 4 கை இருக்கிற இந்த ஐஸ்வர்ய பாவம் எங்க? வைகுண்டத்தில் இருக்க. இது நம்ம பார்த்துருக்கோம், தெரிஞ்சிருக்கு நமக்கு. எப்படி இந்த வைகுண்டம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க சீரியஸ்னஸ் இல்லையா, அந்த மாதிரி நிலை தேவைப்படுபவர்கள் ஓகே வைகுண்டம். ஆனால் கேஷுவலா இப்போ நம்ம ஒரு பெரிய ஆள் பார்க்கும்போது, நம்ம ஃப்ரெண்டே இருக்கட்டும், நம்ம ஒரு ஃப்ரெண்டை பார்க்கும்போது ஆஃபீஸ்ல பார்க்கறது ரொம்ப நம்ம விருப்பப்படுவோமா, இல்லை வீட்டில் பார்க்கும்போதா? ஏன்னா ஆஃபீஸ்ல போகும்போது அவர்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்போம், கொஞ்சம் எப்போ கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் வீட்டில் பார்க்கும்போது எப்படி ஃப்ரீயா இருக்கும் இல்லையா. ஸோ அது நம்ம உட்படுவோம் வீட்டில் பார்க்கறதுக்கு. அதுதான் கோலோகத்துக்கும் வைகுண்டத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஸோ முழுமையான இன்பம் கிடைக்கணும்னா எங்க கோலோக பிருந்தாவனத்துல தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஸோ கிருஷ்ணரை எப்படி புரிந்து கொள்வது? ஜபத்தின் வாயிலாக இல்லையா, நாம ஜபத்தில் சாண்டிங் பண்ணி 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் பண்ணி சாதனைகள் செய்யறதெல்லாம் செஞ்சு நம்ம அப்படியே பண்ணும்போது பக்தி தொண்டு உருவாகிறது. பக்தி தொண்டில் நம் முழுமை அடையும் போது கிருஷ்ணரை சென்றடையணும் அப்படின்ட்டு நம்ம அதுல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஸோ மாதாஜி கிட்ட ஒரு கேள்வி. மாதாஜி சொன்னீங்க இன்னைக்கு 80 ரவுண்ட்ஸ்க்கு மேல பண்ணியாச்சு, இன்னும் பண்ண போறாங்க. நீங்க இந்த 80 ரவுண்ட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி ஃபீலிங் மாதாஜி? என்ன ஃபீல் பண்றீங்க நீங்க? என்ன மாதிரி உணர்வு இருக்கு உங்க மனசுல? ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி, பிரபுஜி உங்களை தான் கேக்குறாங்க. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணன். அவரு அப்படியே அந்த பாட்டு பாடும்போது அவர் அப்படியே அவரையே நினைச்சு அவர் உள்ள அப்படியே அந்த போயிடுது அந்த ஞானம். அவரை தவிர வேற எதுவும் என்னால நினைக்க முடியல. அந்த பாட்டு போகும்போது அப்படியே மனப்பூர்வமா அப்படியே
என்னை மீறி கடவுள்கிட்ட அது அந்த அந்த கீர்த்தனை சொல்லினே அவரை போய் சரணடையணுன்ற எண்ணம் வந்துருது. இல்லையா? உங்க மனசு ஃபுல்லா முழுமையா அவர்தான் முழுமையா நிப்பார் இல்ல, வேற எந்த விதமான வேற நினைப்பு எதுவுமே எந்த வித வர்றதில்லை. யோசனையும் நினைக்க மாட்டேன் பிரபுஜி. அது 80 ரவுண்ட்ஸ் வந்துட்ட பிரபுஜி. இன்னும் சொல்லிடுவேன் ஆனா மறுபடியும் ம், ம், வந்து அப்படியே சொல்லிட்டு இன்னும் அப்படியே படுக்கிற வரைக்கும் சொல்லிட்டே இருப்பேன், போயினே இருக்கும் ம், அது. ம், ஆனா அதை தவிர வேற யார் என்ன சொன்னாலும் என் காதுல ஏறாது. அதை ம். அதை மட்டும் தான் நினைப்பேன். So, அதை மட்டும் தான் சொல்லி அவரையே நினைச்சு நல்லதை ம், நினைச்சு நல்லதை செஞ்சு எல்லாருக்கும் நல்லதை பண்ணிட்டு என்ன உன்னோட அழைச்சிக்கோப்பான்னு அந்த ம், அந்த பாதத்தையே நினைச்சு அதையே சொல்லிட்டு இருப்பேன் நான். அதான். அவர் அப்படியே So, அந்த உருவம் எனக்கு தெரியும். ம், அப்படியே மனசுல அவர் அப்படியே பதிஞ்சுக்குவேன். ம். ஸோ என்ன ஆகுதுன்னா நம்ம மனசுல வேற எதுவுமே இல்லை, மனசு ஃபுல்லா கிருஷ்ணன் நிறையும் போது பாக்கி இருக்கிற நினைப்பெல்லாம் வெளியேறி விடுகிறது இல்ல. எப்படி நம்ம வந்து ஒரு கிளாஸ்ல ஒரு தண்ணி இருக்கு, அழுக்கான தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல நம்ம நல்ல தண்ணி அப்படி ஊத்திட்டு இருக்கும்போது என்ன ஆகும், அந்த முதல்ல இந்த கொஞ்சம் கலங்கின மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த அழுக்கெல்லாம் அப்படியே போக ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி ஊத்த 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 என்ன ஆகும்னா கடைசியில் அந்த தெளிந்த தண்ணி மட்டும்தான் உள்ள இருக்குமோ தவிர அழுக்கெல்லாம் வெளியே போயிருக்கும் இல்லையா? ஏன்னா நல்லது வந்து உள்ளே நிறையும் பொழுது கெட்டதெல்லாம் வந்து வெளியேறிவிடும். ஸோ அந்த நிறை ஸோ அதுதான் நம்ம வந்து இப்போ இந்த ஸ்லோகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருப்பதால் தற்போது உருவத்தை ஏற்பது என்ன எண்ணுகின்றனர். அவர்கள் சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமாக என் இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் அப்படின்னு சொல்றேன். ஸோ அறிவுள்ளவர்கள் யாரு? பரமபுருஷனை பற்றி தெரிந்து கொண்டவர்கள் மட்டும்தான் அறிவுள்ளவர்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம தொடரலாம். சாரி, ஃப்ரைடே அன்னைக்கு பார்க்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணன். இதுல ஏதாச்சும் டவுட் ஆன்சர் இருக்கா? இதை வேற ஷேர் பண்ண விரும்புறீங்களா? பிரபுஜி, சொல்லுங்க மாதாஜி. ஈவினிங் வந்து 6 o'clock 6:30 இருக்கும். சாமி விளக்கு எரிஞ்சுட்டே இருக்குது. என் பாட்டுன்னு அதை சொல்லி யாரு வர்றாங்க போறாங்க அதெல்லாம் எனக்கு தெரியல. வர்றவங்க போறவங்கலாம் தெரியாது. என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்னு தெரியும். என் பாட்டுன்னு அந்த அதையே அப்படியே மனசுல அப்படியே பாடிக்கிட்டே சொல்லிகிட்டே இந்த மந்திரத்தை ஓதிண்டே இருந்தேன் பாருங்க. இவர் வந்தாரு, ரொம்ப நேரம் வந்து கூப்பிட்டாரு என்ன. கூப்பிட்டுட்டு அவர் சொல்றாரு, அவர் வந்தாலும் தெரியாது, அவ ஏதோ அதுலயே உள்ளவே போயிட்டாவோ அப்படின்னாங்க. அவரு எங்க வீட்டுல சொன்னாரு. அவர் வந்து எனக்கு உள்ளபூர்வமா எதுவுமே தெரியாது அப்படின்ட்டு. அப்படியே தெரியாது. அப்படியே அந்த விளக்கு எரியுது, அந்த விளக்குல பாத்துனா அப்படியே அந்த மனசுல அப்படியே அவருதான் என் மனசுல தெரியுறாரு. யாரு என்ன பண்றாங்க எல்லாம் தெரியாது. அததான் சொல்லிட்டே இருக்கு. இன்னைக்கு சொல்லி முடிக்கணும் பிரபுஜி. எப்படியாவது நான் உங்களை சொல்லணும், என்ன சொல்ல வைங்க. நான் சொல்லணும்னு ஒரு எய்ம் வச்சுட்டுனா அதை போக மாட்டேன் பிரபுஜி. சாப்பிட கூட நினைக்க மாட்டேன். எனக்கு பசி எடுக்கா வர வேணும், எனக்கு பசியே வேண்டாம். அப்படியே நான் சொல்லிட்டே இருக்கிறேன், அதுவே போதும் எனக்கு. எது பண்ணாலும் என்ன சொன்னாலும் அது காதுல விழவே விழாது. இந்த மந்திரம் தான் ஜபிச்சுட்டு இருக்கும், அதுதான் ஒழிச்சுட்டு இருக்கும். அப்படியே இன்னைக்கு அவர் சொல்லியே சொல்லிட்டாரு, அவ என்ன பண்ணாலும் வரமாட்டா, அவ லைச்சிட்டா, அப்படியே உள்ள போயிட்டா அப்படின்னாரு. அப்புறம் முடிச்சுட்டு வரும்போதுதான் கேட்டு இருந்தாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்ட்டு. நான் எங்க அப்படியே அதாவது அதுதான் நமக்கு அதுதான் தெரியுது, மத்ததெல்லாம் தெரியல. நம்ம வந்து என்ன சொல்றோமோ அதை சொல்லிட்டு அந்த அப்படியே மனசுக்குள்ள அதே திருப்பி திருப்பி நான் சொல்லி முடிக்கணும். சொல்லி முடிச்சு எனக்கு நல்ல இதை கொடுத்து எதையும் வந்து எந்த இதை காதுல வாங்கக்கூடாது. உங்களுடைய பாதத்திலேயே நான் சரணடைகிறேன், எனக்கு நல்லதே செய்யுங்க, நல்லதே பண்ணணும், நல்லதே எடுத்துக்கணும். மத்தவங்க என்ன சொன்னாலும் காதுல வாங்கிக்க மாட்டேன். அவங்க எதுனா சொல்லிட்டு போறாங்க. ஹரிதாஸ் தாகூர் பத்தி தான் சார் இன்னைக்கு கிருஷ்ண லீலாமிர்தா சொன்னாரு காலையில. அவர் எவ்வளவு தாங்கி இருந்தார் பாத்தீங்களா? எவ்வளவு ஹரிதாஸ் தாகூர் பத்தி அவர் சொன்னாரு காலையில. பாகவதம், ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்டு இருந்தார். அவர் அப்படியே எவ்வளவு சொல்லிட்டே இருந்தாரு. எவ்வளவு என்ன பண்ணணும் எதையும் அவர் பண்ணிக்கல, ஆனா நல்லதா எடுத்துக்கிறாரு. சகிப்புத்தன்மை, அது நம்ம எல்லாமே பொறுப்படுத்திட்டு அந்த மந்திரத்தை எவ்வளவு சொல்லிட்டே அந்த கீர்த்தனம் பாடிண்டே இருக்கிறாரு, சொல்லிட்டே இருக்கிறாரு பாருங்க. இன்னைக்கு நல்லா இருந்தது. அவரு அந்த பாகவதம் கேட்கும் போது நல்லா இருந்தது. அப்படியே இந்த காலையில 3:30க்கு எந்திருவோம் பிரபுஜி. அந்த
அப்படியே அந்த நாம கீர்த்தனை அந்த தீபாரதனை பார்த்துட்டு ஆராதனை ம், அப்படியே சொல்லிட்டே வருவேன் நான். இன்னைக்கு அதுவும் ம், உட்காந்துட்டேன், ம். உட்காந்து சைலண்டா சொல்லிட்டு இருப்பேன். அங்க மழை வருது ஏதாவது எதுவுமே தெரியாது எனக்கு. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. அது நல்லது. அதுதான் நீ அதிலே இது கண்டினியூ பண்ணுங்க. அதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டும் இருக்கு இல்லையா? அது ரொம்ப தான் உங்களுக்கு அந்த ஒரு இல்ல அதிர்ஷ்டம் நிறைய அதெல்லாம். கிடைக்குது பிரபுஜி, எங்க ம், ஃபேமிலிக்கு சப்போர்ட் நிறைய ம். கிடைக்குது. அது அதுதான் நானே அது ரொம்ப நினைச்சு முக்கியம். பார்க்க மாட்டேன், இது ம், இது எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, எனக்கே தெரியலையே ம். அப்படின்னு. அதெல்லாம் வந்து அதாவது அவனு ஒருத்தருக்கு. லீலாவதிக்கு நிறைய நடக்குது. என் பொண்ணு ம், பிரபுஜி, ம், எங்க லீலாவதி. ம், ம், அவ இப்ப கூட இஸ்கான் கோயிலுக்கு போயிருப்பாப்பா, அது அதான் வரல ஆளு. ம், ம், இஸ்கான் கோயில் இருப்பா, அப்படி அப்படி நிறைய இன்ஃபேக்ட் நிறைய நடக்குது. ம். அப்படியே ஊறி அதான். பிறந்த நல்லா அழகா சொல்லுவா ம். இதெல்லாம் தான் வந்து லீலாவதி. கடவுளோட ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிருபை. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபுஜி. ஒரு ஹரே சின்ன கிருஷ்ணா. டவுட். இந்த சொல்லுங்க சொல்லுங்க. கிருஷ்ணன் நம்மள்ட்ட சொல்றாரு, நான் என்னையே தொழும், என்னையே நமஸ்காரம் பண்ணு, என்னையே சரணடைன்னு சொல்லிட்டு, ம், நீங்க என்னோட பக்தன் தேவர்களை வணங்க விரும்பினால் நான் அதற்கும் உதவி செய்கிறேன் அப்படிங்கிறார். ம். அது எப்படி பிரபுஜி? அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு படிச்ச ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? இயற்கை அதுதான் இருக்கு. ஆமா. ஆ, ஒவ்வொருடைய இயற்கைக்கு ஏற்ப நான் அவர்களை வணங்க விட்டுடுறேன். தட் இஸ் எனக்கு நான் வந்து இப்போ தமோ குணத்துல இருக்கேன் வச்சுக்கோங்க. எனக்கு ஆனா நான் என்னுடைய கோரிக்கை என்ன கிருஷ்ணர்கிட்ட மட்டும் இல்லாம ஒரு தேவர்களை வழிபடும் போது என்னோட கோரிக்கை என்ன இருக்கும்? எனக்கு அது வேணும் இது வேணும் அந்த மாதிரி பௌதிக ஆசை தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னுடைய குணம் நான் தமோ குணத்துல இருந்தானா நான் வந்து ஃபோர் ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் எங்க ஃபாலோ பண்ண போறேன்? ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன ஆகும்? வந்து பிரபுஜி, ஒரு கண்ட்ரோல் இந்த இல்லாம போவேன். தேவர்களை வணங்கும் போது நீங்க வந்து எனக்கு கிருஷ்ணர் பக்தி கொடுங்கன்னு தேவர்கிட்ட சொல்றேன். கேட்கலாமே. கண்டிப்பா கேட்கலாம். அது உயர்ந்த எண்ணம். அது நீங்க எஸ் சத்துவ எஸ் குணத்துக்கு பிரபுஜி. வந்துடுறீங்க. தட்ஸ் ஓகே. அது சத்துவ குணத்துக்கு வந்துடுறீங்க. ஸோ ஆனா சத்துவ குணத்துக்கு வர முடியாத முதல்ல வந்து இப்போ ஸ்டார்ட் பண்றாங்க இல்ல சிலவங்க வந்து அந்த மாதிரி அவங்களுடைய குணத்தினுடைய ஆதிக்கத்தினால வந்து லோவர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க எப்படியாச்சும் வந்து இந்த பக்தி தொண்டை முன்னேறணும்னா எடுத்த உடனே மேல குதிக்க முடியாது இல்லையா? உடனே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவங்க வந்து வரதுக்காக தான் அவங்க ஓகே நீ வந்து தமகுணத்தில் இருக்கியா பரவாயில்ல, ஓகே நீ வந்து புலால் சாப்பிடுற, நீ வந்து இன்டாக்சிகன் சாப்பிடுறியா, ஓகே நீ எல்லாம் பண்றது வந்து ரெகுலேட் பிரசாதமா எடுத்துக்கோ, ரெகுலேட்டட் மேஸ்டர்ல தான் நீ பண்ணணும், இந்தந்த நேரத்தில் இந்தந்த காலத்தில் இதெல்லாம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன ஒரு கண்ட்ரோல் இல்லாம இருந்தவங்க கண்ட்ரோலா வருவாங்க. அவங்க கண்ட்ரோலா பண்ண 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 என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா அடுத்த நிலைக்கு ரஜோகுணம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் எஸ் அவங்களுக்கு எஸ். தான் அப்படி வந்துடும். அந்த ஓகே மாதிரி ஓகே. எஸ் மேம். எஸ் அதனால தான் கிருஷ்ணர் வந்து அதுக்கு சாங்ஷன் கொடுக்குறாரு. ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ணா. வேற கொஸ்டின்ஸ் இருக்கா? இல்லை இன்னைக்கு இதோட ஸ்டாப் பண்ணி